ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உடுமலை சமையல். இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது உடுமலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கு. அந்த பக்கம் நம்மளுக்கு குளம், நடுவில் இது மண் ரோடு போகுது. இந்த பக்கம் நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்க உங்களுக்கு உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இன்னைக்கு லாக்டவுன் அப்படிங்கிறதுனால லாக்டவுன் இங்கே எங்கள் ஊரில். அதனால நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம் சீக்கிரமாகவே. இன்னைக்கு உங்களுக்கு நான் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு காட்ட போறேன். இப்ப காலையில 8 மணி ஆச்சு. காலையில டிஃபன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு தான் நாட்டுக்கோழி பிரியாணி நாங்க செய்ய போறோம். இங்க எல்லா செடியுமே இருக்கும் மேக்சிமம். இது எனக்கு பிடிச்ச ரோஸ். இது மாடு சின்ன குட்டீஸ்லாம் இங்கதான் இருக்கும். திரும்பிடுச்சுன்னு பார்த்தோன்னே. கிணறு பாருங்க. இதுல நாங்க ஒரே ஒரு தடவை தான் மீன் பிடிச்சி ஒரு தடவை சாப்பிட்டோம். இது தொட்டி துவைக்கிறதுக்காக இருக்கு. இதுல துவைச்ச தண்ணி எல்லாம் அந்த கடைசியில வாழை மரம் தெரியுதுல்ல, அங்க போயிரும். நம்ம போய் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உள்ள வாங்க. பிரியாணிக்கு இப்ப இருந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சாதான் நம்ம மத்தியானத்துக்குள்ள செய்ய முடியும். இன்னைக்கு நாட்டுக்கோழி கிரேவியும் பண்ண போறாங்க. அதனால அதுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. மழை பெய்யுது. மழை வந்துருச்சு அதுக்குள்ள. இது பச்சை மிளகாய் செடி. இது நான் பிரியாணிக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
நாங்கள் வந்துட்டு தனியாக வந்துட்டோம் பிரியாணி செய்கிறதுக்கு. அவங்க வந்துட்டு கிரேவி செஞ்சிட்ருக்காங்க. அதனால டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் தனியாக வந்துட்டோம். இன்னைக்கு நாங்கள் வந்து 2 கிலோ பிரியாணி வந்து செய்ய போகிறோம். இந்த அடுப்பில் தான் நான் செய்ய போகிறேன். இது வந்து 2 கிலோ நாட்டுக்கோழி. இதை வந்துட்டு குக்கரில் போட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு பிரியாணியில் சேர்க்கும் போது நல்லா வெந்திருக்கும். இதில் நான் எதுவுமே சேர்க்கல, தயிர் எதுவுமே சேர்க்கல, வெறும் சிக்கன் மட்டும்தான் வேக வைக்கிறேன். பிரியாணி அந்த பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து 150 ml சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து நெய் 100 ml. இதில் வந்துட்டு 3/4 பாட்டில் சேர்த்துட்டு மீதி கொஞ்சம் வந்து கடைசியில் சேர்க்கணும். அதனால் தாளிக்கிறதுக்கு வந்துட்டு 6 பட்டை, 6 ஏலக்காய், 6 கிராம்பு, அப்புறம் 2 நட்சத்திர சோம்பு, அதுக்கப்புறம் 6 பிரியாணி இலை, அதுக்கப்புறம் 2 அந்த மொக்குன்னு சொல்லுவாங்க, மராத்தி மொக்கு, அதெல்லாம் சேர்த்து தாளிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் கல்பாசி வந்து 1 ஸ்பூன், அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து 1/2 கிலோ, கரெக்டாக 1/2 கிலோ சேர்க்குறேன். 2 கிலோ பிரியாணிக்கு வந்துட்டு 1/2 கிலோ வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். 1/2 கிலோ பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக அறுத்துட்டு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் இதுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு 8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு 1/4 கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 6 தக்காளி சேர்த்துருக்கேன். இதில் வந்து தயிர் 1 கப் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 1.5 லெமன், சின்ன சின்ன லெமன் வந்து 1.5 லெமன் நான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா ரெண்டும் சேர்த்து 2 கையளவு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ஒரு 100-150 கிராம் அளவில் எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சீக்ரெட் பவுடர் அரைக்கணும், பிரியாணி பவுடர். அதுக்கு வந்துட்டு 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, அப்புறம் 15 பட்டை, 15 கிராம்பு, 15 ஏலக்காய், அப்புறம் 1 ஸ்பூன் கசகசா, இதெல்லாம் பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கணும். பட்டை வந்துட்டு சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருப்பாங்க. அதில் வந்து 15 பட்டை வந்து இந்த பவுடரில் சேர்த்துக்கணும், பவுட்ரு பண்ணுறதுக்கு. அந்த பவுடரும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதே அளவில் வந்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்கள் பிரியாணிக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் இப்படியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொத்தமல்லி, புதினா வந்து ஒரு 2 கை அளவு இதில் வந்து சேர்த்திருக்கோம்.
நல்லா சேர்த்திட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த 2 கிலோ அரிசி வந்து நான் ஒரு சட்டியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சட்டி ஃபுல்லாக வந்தது. இதுக்கு வந்து நம்ம வந்து 1.5 சட்டி தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி வந்து என்ன தண்ணினா, நம்ம சிக்கன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியும் இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டு, நம்ம நார்மல் வாட்டரும் இதுக்கு கூட ஆட் பண்ணிக்கணும். ரெண்டும் சேர்த்து 1.5 சட்டி இருக்கணும் இதில். இதை வந்துட்டு கழுவிட்டு 15 மினிட்ஸ் ஊற வச்சிருங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த சிக்கன் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து நார்மல் வாட்டர் ரெண்டுமே வந்து 1.5 சட்டி ஊற்றிக்கலாம். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி 15 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இதில் தண்ணி கொதிக்கும் போது சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டிரும். அரிசி வந்து பாதி பதத்துக்கு வெந்துடும். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் கடைசியாக நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு கிளறி விட்டுடலாம். பார்த்தீங்களா, நல்லா வந்துட்டு தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு, நல்லா வெந்துருச்சு அரிசி. இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கணும். அதுக்கு வந்து ஒரு வெள்ளை துணியை வந்து ஒரு ஈர துணியை மேலே போட்டு அதுக்கு மேலே மூடி மூடி வச்சுட்டு, அதுக்கப்புறம் வெயிட் ஏதாவது வச்சிட்டோம்னா அந்த ஆவி வந்து வெளியே போகாது. பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடும். அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிடணும். அப்போதான் வந்து அடி பிடிக்காது. நல்லா சிம் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். இந்த 10 மினிட்ஸில் உங்களுக்கு வந்துட்டு இன்னொன்றும் காட்டுறேன். இங்கே பாருங்க, வாத்து எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குன்னு. டெய்லியும் வந்து இந்த டைமுக்கு இந்த வாத்து வந்து வரும், குளத்துல அப்படியே வரும்.
நிறைய அந்த கடைசி வரைக்கும் வந்துட்டு வாத்து அந்த குளம் கடைசி வரைக்கும் இருக்கு. லைனா அப்படியே வந்துட்டே இருக்கு. இப்ப வந்துட்டு வாத்தெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. வாத்தெல்லாம் வந்துட்டு லைனா தான் அப்படியே போகும். பார்க்கறதுக்கே வந்துட்டு அழகா இருக்கும். அந்த கடைசிக்கு தான் அந்த வாத்தெல்லாம் போகுது. குளத்துல வந்து தண்ணி கம்மியா தான் இருக்கு. தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இன்னும் ஃபுல்லா இருக்கும். அதுக்கு பக்கத்துலயே வந்துட்டு கரும்பு சக்கரை வந்துட்டு தயார் பண்றாங்க. யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க. என்னடா இது போன வாரத்தெல்லாம் திரும்பி வருதுன்னு பார்த்தா, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்தேன். எதுக்கு இந்த வாத்து வந்து போயிட்டு மறுபடியும் திரும்பி வருதுன்னு பார்த்தா, ஓனர் வந்து இங்க அரிசி வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. அதனால அதெல்லாம் வந்துட்டு இங்க வந்து நிக்குது. பாத்தீங்களா எப்படி நிக்குதுன்னு? அப்படியே அங்கேயே தான் நிக்குது. அவளுக்கு நேரா நிக்குது. ஓகே, பிரியாணி என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டா இருந்துச்சு. உங்க வீட்லயும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு வந்துட்டு நாங்க சைட் டிஷ் வந்து ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நாங்க நாட்டுக்கோழி கிரேவியும் பண்ணியிருந்தோம். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. பாருங்க, இதான் வந்து நாட்டுக்கோழி கிரேவி. எல்லாரும் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடுமலை சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.